டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம புதிய இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோவில் போகலாம். ஸ்வராஜில் 855 FE மாடல் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2009 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனர் வண்டி தான். இந்த வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் உங்களுக்கு டாப் அவைலபிளாக இருக்குது, ஃப்ரண்ட் பம்பர் அவைலபிளாக இருக்குது, அப்புறம் பின்னாடி ட்ரெய்லர் மாற்றக்கான பெட்டுக்கு அவைலபிளாக இருக்குது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃபுல் ஃபிட்டிங்ஸ் ஓடுற வண்டி தாங்க. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் பார்த்துக்கிட்டிங்கன்னா தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. ஆவரேஜ் 70% மேலே இருக்கும். இந்த வண்டியில் உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. இந்த வண்டியில் பேட்டரின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா புது பேட்டரி போட்டிருக்காங்க. வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா தெளிவான ரன்னிங் கண்டிஷனில் இருக்க வண்டி தாங்க. இந்த வண்டியோட விலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை சொல்கிறாங்கன்னா 2,80,000 சொல்கிறாங்க. 2,80,000 சொல்கிறாங்க. விலை நேரில் பார்த்து பேசலாம், அனுசரித்து குறைத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்வராஜ் 855 FE டிராக்டர் இருக்கிற இடம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா காங்கேயம் பக்கத்தில் கொடுவாயில் தாங்க இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸ்வராஜில் 855 FE மாடல் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இதே போன்ற உங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், டெய்லர், கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனல் மூலியமாக இருக்க சேனலுடைய போட் பேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளோட தொடர்பு எண்ணு கொடுத்துருக்கோம். நம்மளோட தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.